ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஆம்பிளிஃபையர் வந்து பார்த்திங்கன்னா மார்டின் ஆடியோவுடைய ப்ரோலாஜிக் போர்டு வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். டிரான்ஸ்ஃபார்மர்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 amps ஹெச்டி டிரான்ஸ்ஃபார்மர் வந்து யூஸ் பண்ணியிருப்போம். சப்வூஃபருக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 மாஸ்ஃபெட் வந்து யூஸ் பண்ணியிருப்போம். சப்வூஃபருக்காக 4 மாஸ்ஃபெட், 5 சேனலுக்காக வந்து பார்த்திங்கன்னா டிரான்சிஸ்டர்ஸ் யூஸ் பண்ணியிருப்போம். நல்லா ஆடியோ குவாலிட்டி இருக்கும். இதில் லைட்னிங் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் லைட்னிங் வந்து கொடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு கலர் ஆப்ஷன் வந்து இருக்குது. ஸோ இந்த கலர் ஆப்ஷன் வேணுனாலுமே நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா ரெடி பண்ணி கொடுப்போம்.